நடந்த அடியாயத்தை மறந்துட்டீங்களா? அன்னைக்கு 13 உசுர பறி கொடுத்து துடிச்சிட்டு இருந்த நேரத்துல யாராவது ஒருத்தர் நமக்காக குரல் கொடுத்துட மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த ஒத்த மனுஷன் தானடா தன்னந்தனியா நமக்காக வந்து நின்னாரு. அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட வாழல. நாளைக்கு உங்க பிள்ளையும் உன்னைய மாதிரி குடிக்க வச்சு இந்த நாட்டையே சீரழிச்சிருவானுங்கடா. சொகுசா வாழ்ந்த வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக உழைக்க வர்றாரு அந்த மனுஷன். நம்ம தலைமுறைக்கான தலைவருடா அவரு. வானன்பா, இந்த தலைமுறையாவது நல்லா வாழட்டும்.